ராமநாதபுரம், இன்னொரு பேரு ராம்நாடு. ராமநாதபுரம் முக்கிய தொழில் மீன்பிடித்தல். இங்க அருமையா இருக்கும் பதநீர் கல்லு குடித்தல். ஏபிஜே அப்துல் கலாம் நம் நாட்டுக்கு கிடைத்த வரம். அவர் பிறந்த ஊரு இங்க உள்ள ராமேஸ்வரம். இங்கதான் இருக்கு ராமர் பாதம். 1964 சூறாவளியால் ஏற்பட்டுச்சு தனுஷ்கோடிக்கு சேதம். பாவங்களை போக்கும் அக்னி தீர்த்தம் இருக்கு. பலமான பாம்பன் பாலமும் இங்கதான் இருக்கு. ராமநாத சுவாமி கோயில் இம்மாவட்டத்தின் சிறப்பு அடையாளம். தனுஷ்கோடி ராமசேது பகுதி சிறந்த சுற்றுலா இடம். இந்தியாவின் முதல் மிகப்பெரிய சோலார் ப்ராஜெக்ட் வந்த ஊரு. முத்துராமலிங்க தேவரை தந்த ஊரு. உலகநாயகன் கமலஹாசன் பிறந்த ஊரு. ஊரே யாவருக்கு, which means I am a world citizen. Every citizen is my own. நம்முயிருக்கு மேலே மானமறியாரே